ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸு, பச்சை பயிறு கடைஞ்சது, உருளைக்கிழங்கு வணக்கியிருக்கேங்க. அப்படியே வந்து டிவியில் வந்து காத்து படம் பார்த்துட்ருக்காங்க பாப்பா. அவங்களோடவே சேர்ந்து பார்த்துட்டு மதிய சாப்பாடு வந்து முடிச்சாச்சு. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வச்சுருக்கிற சங்குப்பூ செடியில் 2 பூ பூத்துருக்கு. ஃபஸ்ட்டே ஒரு பூ பூத்துது, அதை நம்ம வாண்டுங்க வந்து பிச்சுட்டாங்க. இன்றைக்கி இதை பறித்து சாமி ஃபோட்டோவுக்கு வந்து வச்சிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. லைட்டாக தூறல் அப்படியே சிலுன்னு சூப்பராக இருக்குது. நீங்கள் இருக்க ஏரியாலையும் மழை பெஞ்சுதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.